வணக்கம், வெல்கம் டு கிஜ்லட்சுமி பயணி சேனல். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னையிலேருந்து கூட நீங்கள் 1 மந்த்துக்கு டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் சூப்பராக உடல் எடையை இந்த வருடத்தில் நல்லாவே உங்களால் குறைக்க முடியும். இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, க்ளீனிங் வேலைலாம் இருக்குது அப்படின்றதுனால ஒரு 1/2 hour மட்டும்தான் நான் மாடியிலே நடந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளேரி பழம் தான் வாங்கிட்டு வந்தாங்க, அதை தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மீதி பழத்தை பசங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்து வைக்கணும். அவங்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்க கிஜ்லட்சுமி பயணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நிறைய வெயிட் லாஸ்க்கான ரெசிபிஸ், அதுக்கப்புறம் வெயிட்லாம் லாஸ் பண்ண பிறகு மெயின்டைன் பண்றதுக்கான ரெசிபிஸ் தான் நான் நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா நீங்க பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். Day 1 இருந்து Day 30 வரைக்கும் பேலியோ டயட்டும் இருக்கும், நார்மலான லோ கலரி டயட்டும் இருக்கும். அதாவது பேலியோ டயட் ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு ஸ்டார்டிங்ல இது வரைக்கும் நீங்க எந்த டயட்டும் ஃபாலோ பண்ணல, இப்பதான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்காக இல்ல பிபி சுகர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக நீங்க டயட்டுன்னு ஒன்று ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னா நார்மலா நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுட்டு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணாலே சூப்பரா 10 கிலோ வரைக்கும் குறையும். ஃபர்ஸ்ட் நான் அப்படிதான் குறைச்சேன், அதுக்கப்புறமா தான் நான் பேலியோ டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்து இப்போ சமைக்கணும். இது மணத்தக்காளி கீரை கலந்து வச்சுட்டேன். அடுத்து கோசு பொரியல் பண்ணணும். கிச்சனில் நிற்கவே முடியல, ஒரே அவிது. மழை தான் பெய்தானா இங்க, ஆனா ஒரே அவிச்சல் வேக்காடா இருக்கு. இப்போ சிம்பிளான ஒரு பேலியோ டயட் ரெசிபி பார்த்துடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வானல் எடுத்து வச்சுருக்கேன். வானல் காயட்டும். கோஸ் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 6 முட்டை, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம முதல்ல உடல் எடையை குறைக்கணும் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறீங்கனாலே முதல்ல ஆயிலை மாற்றிடுங்க. பாம் ஆயில், அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மாதிரி நிறைய ஆயில் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லாவே உடல் எடை குறைஞ்சிரும். இன்னொன்று டால்டா, நம்ம நிறைய சமையலுக்கு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கல்யாணத்துக்கெலாம் போகிறோம் சாப்பிட்றோம் அப்படின்னா அங்கெல்லாம் டால்டா யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வெளியில் ஹோட்டல்லையும் டால்டாலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்லாவே உடல் எடை குறையும். இப்போ நான் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, அன்னாச்சி முக்கு அதெல்லாம் நான் பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அதை தான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச கோஸையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் ஆகும் தான், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். ஏன்னா இதில் நான் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம தண்ணி சேர்க்காம நம்ம கோஸ் பொரியல் பண்ணும்போது நமக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க அதில் தண்ணி சேர்த்துலாம் வேக வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிடும். இதுக்கு இடையில நான் ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு பிங்க் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு பச்சை மிளகாவையும் இது கூட சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு நான் ஆனியன் கூட சேர்க்கல. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆனியன் கூட கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக எந்த டயட் ஃபாலோ பண்ணுறீங்கனாலுமே இதை நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில் வேணாலும் நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம், மதியத்துக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த ரெசிபி எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மதியத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா நைட்டுக்கும் சேர்த்தே நிறையாவே நீங்கள் இதை பொரியல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நைட்டுக்கும் ஒன்று புதுசாக நம்ம செய்யணும் அப்படின்ட்டு இல்லாமல் நமக்கு ஈஸியாக இருக்கும். நைட்டு சாப்பிட்றதுக்கும் நீங்கள் செஞ்சுட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் கூட போட்டு மூடி வச்சுக்கலாம், சூடாகவே இருக்கும். இப்போ எல்லாருக்கும் தயிர், அதுக்கப்புறம் ரைஸு செஞ்சு வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை தான் கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சம் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, இது எல்லாமே சேர்த்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கீரையை தனியாக வேக வச்சுக்கிட்டேன். கீரை மட்டும் ஓப்பனில் நம்ம வேக வச்சோம்னா கலர் நமக்கு நல்லா பச்சை கலரில் சூப்பராக இருக்கும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையை கடைஞ்சி பருப்பு கூட சேர்த்து தாளிப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு இடையில அப்படியே கொஞ்சம் பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் சுதா சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சுதா தானே?
சுதா சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, லாஸ்ட் 1 வீக்கா எனக்கு ஃபீவரா இருக்கு. டாக்டர்ட்ட போயிட்டு காமிச்சப்ப, அவங்க வந்து 15 நாளைக்கு நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் ரைஸ் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாகுது. நான் என்ன பண்றது? அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து ஃபீவரா இருக்கு அப்படின்னும்பொழுது, நம்ம இட்லி, இல்ல கஞ்சி இந்த மாரி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூட நம்ம இந்த வாக்கிங், எக்சர்சைஸ் எதுவுமே செய்ய மாட்டோம். அந்த மாரி இருக்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே உடல் எடை அதிகரிக்க தான் செய்யும். அதனால ரொம்ப போட்டு மனச போட்டு குழப்பிக்காதீங்க. முக்கியமா உடம்பு சரியில்லாதப்ப இந்த மிஸ்டேக்க மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உடம்பு சரியில்லாதப்ப போயிட்டு வெயிட் செக் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருக்கும். நமக்காகன்ட்டு உணவு ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்க முடியாது. இன்னும் உடம்பு சரியில்லாம நம்ம வீட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே சமையல் பண்றது, எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்ருப்போம். அதிலே நம்ம ரொம்ப டயர்டா இருப்போம். இது கூட நீங்க வந்து வெயிட் ஏறுது, ஏறுதுன்னு சொல்லிட்டு மனச போட்டு குழப்பிக்காதீங்க. வெயிட்ட வந்து செக் பண்ணவே பண்ணாதீங்க. உடம்புலாம் நல்லா நார்மலா ஆன பிறகு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அ உடல் எடை நமக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அப்பவும் நீங்க வெயிட் செக் பண்ண தேவையில்ல. ஏற்கனவே நீங்க டயட்லாம் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் செஞ்சிருக்கீங்க அப்படின்னும்போது, உங்களுக்கு மறுபடியும் என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டா உடல் எடை குறையும் அப்படின்றது நல்லாவே நமக்கு தெரியும். மறுபடியும் அத ஃபாலோ பண்ணுங்க. ஒரு 1 மந்த் வரைக்கும், இல்ல ஒரு 10 டேஸ் வரைக்கும் கூட நீங்க ஃபாலோ பண்ணிட்டு, கூட உங்களால வாக்கிங் போக முடியுது, உடம்புலாம் நல்லா நார்மல் ஆகிடுச்சு அப்படின்னும்போது, நீங்க ஒரு 1/2 அன் ஹவர் அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் வாக்கிங் போக ஆரம்பிச்சுட்டு, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்ம அந்த வாக்கிங் போறத இன்க்ரீஸ் பண்ணாலே நமக்கு அந்த ஏறுன வெயிட் டக்குன்னு குறைஞ்சிரும். ஏன்னா, வாட்டர் வெயிட் தான் நமக்கு ஏறியிருக்கும். 3 வேளையும் நம்ம ரைஸ் எடுத்துக்கும்போது நமக்கு நீர் வெயிட் தான் ஏறியிருக்கும். அது டக்கு டக்குன்னு ஒரு 10 நாள்ல நமக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்க வெயிட் மிஷின்ல நின்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா வந்து நமக்கு ட்ரெஸ் போடுறதுலயே நமக்கு தெரியும். நமக்கு வந்து வெயிட் போட்டுருக்கோமா? இல்ல தொப்பை வந்து நமக்கு உப்பிட்டு இருக்கா? இடுப்புலாம் நமக்கு உப்பிட்டு இருக்கா? கை உப்பிட்டு இருக்கா? அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தெரியும் பொழுது, நீங்க வெயிட் மிஷின்ல போய் ஏறி நின்னு, அந்த வெயிட்ட செக் பண்ணீங்கன்னா, இன்னும் வந்து உங்களுக்கு மைண்டு அப்செட்டா தான் ஆகும். அதனால உடம்பு சரியாகிற வரைக்கும் வெயிட் செக் பண்ணாதீங்க. நமக்கு வந்து ஃபீவர்லாம் அதிகமா இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா, பிபியும் நமக்கு அதிகமா இருக்கும். அதில வந்து நமக்கு நல்லா தூங்குறதுக்கு தான் டேப்லெட் குடுப்பாங்க. அந்த மாரி நம்ம டேப்லெட் எடுத்துக்கிட்டு நல்லா தூங்கி தூங்கி எந்திரிக்கும்போதும், நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஊதுன மாரி தான் இருக்கும். அது வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு குறிப்பிட்ட காலத்தில சீக்கிரமா ஏறுன வெயிட் தான். அது வந்து ஈஸியாவே குறைச்சிரலாம். இப்ப வந்து எனக்கு மறுநாள் சித்திரை வருட பிறப்பு அப்படின்றதுனால, அப்படியே சமையல் செஞ்சுக்கிட்டு, சாமி செல்ஃபையும் எல்லாமே கிளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா மறுநாள் வந்து நமக்கு சமைக்கிறதுக்கு தான் டைம் சரியா இருக்கும். அ இதுக்கு இடையில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா, நமக்கு மறுநாளைக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனால, இதெல்லாம் செஞ்சுட்டுருக்கேன். இப்ப பார்த்தீங்கன்னா கோஸும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 6 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். சரி அந்த பூஜை சாமான் கிளீன் பண்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சமையல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம என்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டா சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோமோ, அன்னைக்கு தான் வீட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே சீக்கிரமா பசி எடுத்துக்கும். "என்ன சமைச்சாச்சா? சமைச்சாச்சா? பசிக்குது" அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சுருவாங்க. அதனால சரி இத முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா பூஜை சாமான்லாம் கிளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்திருக்கேன். இப்போ ஒரு 6 முட்டை கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கோஸு, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதுல நான் தண்ணியே ஊத்தி வேக வைக்கல. சிம்ல வச்சு கிளறி விட்டாலே நல்லாவே வெந்துரும். நம்ம வந்து அத சாப்பிடும்பொழுது, அந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிடும்போது ஒரு மாரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் பாருங்களேன் கோஸு. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நான் முட்டைய உடைச்சு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபி வந்து நீங்க நெறைய காய்கறில நீங்க ட்ரை பண்ணலாம். இப்ப சில பேருக்கு வந்து கோஸ்லாம் சாப்பிடக்கூடாது அப்டின்ட்டு இருந்தா, நீங்க என்ன காய் சாப்பிடுவீங்களோ, உங்களுக்கு எந்த காய் வந்து டாக்டர் சாப்பிடலாம் அப்டின்னு சொல்லியிருக்காங்களோ, அந்த காய இதே மாதிரியே பொரியல் பண்ணுங்க. அதிகமா எல்லா காய்க்கும் நெறைய தண்ணி ஊத்தி வேக விடக்கூடாது. நெறைய தண்ணி ஊத்தி வேக வச்சோம்னாலே, அதுல இருக்கிற சத்துக்கள் வந்து ரொம்பவே போயிடும். அதனால நம்ம சிம்முல வச்சு வதக்குனாலே நல்லாவே காய்லாம் வெந்துரும். அதுக்கப்புறமா நீங்க எந்த காய் செய்றீங்களோ அத செஞ்சுட்டு, அது கூட இந்த மாரி முட்டைய நீங்க உடைச்சு ஆட் பண்ணி கிளறி விட்டு, பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்னு வந்து பேலியோ டயட் ஃபாலோ பண்றவங்களுக்கு எந்த காய் நம்ம சமைச்சு சாப்பிடுறது, என்ன ரெசிபி சாப்பிடுறது அப்படின்றதே ஒரு குழப்பமா இருக்கும். இப்ப வந்து நீங்க நீர் காய்கறிகள் இந்த ரெசிப்பிய நீங்க பூசணிக்கா, புடலங்கா, அதுக்கப்புறம்
வெள்ளரிக்காயில் கூட இது செய்யலாம். நீங்கள் வெள்ளரிக்காயை கூட நைஸாக கட் பண்ணி போட்டு அதில் கூட நீங்கள் பச்சை மிளகா, இன்னும் வந்து உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னா சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாள் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு மாதிரி மசாலா ஆட் பண்ணி செஞ்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். இதை கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப மசாலாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் செய்யலை. இது வந்து சிம்பிளாக இருக்கும். நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நீங்கள் இறக்கும்போது நிறைய கொத்தமல்லி தழை, புதினா அந்த மாதிரி கூட சேர்த்து கிளறி விட்டு இறக்கிக்கலாம். நான் வந்து மணத்தக்காளி கீரை தான் கடைஞ்சி வச்சுருக்கேன் அப்படின்றதுனால சரி அதுவே நமக்கு கீரை தானே, அதனால் கொத்தமல்லி அதெல்லாம் வந்து சேர்க்குறேன். இப்போ இது கூட நல்லா வதங்கின பிறகு மிளகு, ஜீரகம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் பசங்களுக்கு கூட இதே மாதிரி பொரியல் பண்ணி இது கூட ரைஸ் போட்டு கிளறி கொடுத்துடலாம். நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி கூட செஞ்சு நான் ரைஸ் போட்டு கிளறி கொடுத்துருவேன் பசங்களுக்கு. காயும் அதில் இருக்கிற மாதிரி இருக்கும், முட்டையும் இருக்கும், கூட கொஞ்சம் ரைஸும் கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா காய், முட்டை, ரைஸ் எல்லாமே சேர்த்து அவங்க ஹெல்த்தியான ஒரு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து அளவுலாம் கிடையாது. நீங்கள் வந்து 1 கப்பு தான் எடுத்துக்கணும், 2 கப்பு தான் இது காய் எடுத்துக்கணும் அப்படின்ட்டுலாம் அளவுலாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் இது சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு பசி கண்ட்ரோல் ஆக மாட்டுது அப்படின்றீங்க இல்லையா, இந்த மாதிரி காயை நீங்கள் நிறையா சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் வெஜிடேரியன், நீங்கள் வந்து முட்டைலாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதே மாதிரியே பொரியல் பண்ணி இது கூட பன்னீர் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பன்னீர், தேங்காய் துருவல் கூட நீங்கள் நிறையா போட்டு கிளறி அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து நம்ம வீட்டு வேலைகள் கூட கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரு வேலை செய்யும்போதே இன்னொரு வேலையை நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வேலையை முடித்த மாதிரி ஆகிடும், நமக்கு ரெசிபியும் செஞ்ச மாதிரி ஆகிடும், நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கும் நமக்கு நிறையாவே டைம் கிடைக்கும். உங்களுக்கான நேரத்தை நீங்கள் தான் ஒதுக்கிக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே பூஜை சாமானும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் கற்பூரம்லாம் ஏற்றும்போது ரொம்பவே கருப்பாயிடும் பாருங்கள். அது ரொம்ப நமக்கு க்ளீன் பண்ணவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி அகல் வச்சு நம்ம கற்பூரம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு அந்த பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு இன்றைக்கி 2 மணி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்றதுக்கே இன்றைக்கி 2 மணிக்கு தான் சாப்பிடவே போகிறேன். இப்போ நான் கொஞ்சமாக ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதிலே கீரை வந்து நிறையா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பொரியல் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் காமிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பொரியல் பத்தலை அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் நிறைய பொரியல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது மீதி இருந்தால் கூட நான் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்டுப்பேன். இது கூடவே மாங்காய் தான் ஊறுகாய் செஞ்சுருந்தேன். வெறும் மாங்காயை நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு வானலில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு மாங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வெறும் சில்லி பவுடர் மட்டும்தான் சேர்த்து வதக்கியிருக்கேன். அதாவது டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த மாங்காய் ஊறுகாய். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்புறமா வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் இந்த ரெசிபி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்லாம் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அதாவது எல்லாருக்குமே சொல்கிற மாதிரி ஒரு டவுட் அப்படின்னா அடுத்த வீடியோஸில் நான் சொல்லிடுவேன், இல்லைனா உங்களுக்கு அப்படியே வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். இன்றைக்கி ஈவினிங் வாக்கிங்லாம் நான் எதுவுமே போகல. வீட்டிலே க்ளீன் பண்ணுற வேலையே அதிகமாக இருந்தது அப்படின்றதுனால போகவே இல்லை. இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அந்த காலையில் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா வெள்ளரி பழம், அதை தான் ஜூஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளரி பழம், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், இது மட்டும் போட்டு நல்லா ஜூஸ் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பசங்க வந்து இந்த மாதிரி கொடுத்தா தான் குடிச்சிடுவாங்க, அதுக்காக தான். இப்போ நானும் இதில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கழித்து செவ்வாழைப்பழம் தான் இருக்குது, அதில் ஒரு பழம் எடுத்துப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.